இப்போ ஸ்டார் வேட்பாளர்கள் வந்து பாஜகவில் பல பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு தகவல் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் ஜெயிக்கிறவங்க கணிசமான அளவில் வந்து மத்திய அமைச்சர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி. அப்போது இன்னமுமே வந்து அந்த வேட்பாளர்களும் சரி, அல்லது கீழே இருக்கக்கூடிய கேடர்ஸும் சரி, இன்னும் பொட்டன்ஷியலாக வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கு. உதாரணத்துக்கு தென்காசி பாராளுமன்றத்தை எடுத்துங்க. அங்கே வந்து பிஜேபி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஆனந்தசாமி நபர் வந்து வளர்த்துருக்காரு. அங்கே தேவேந்திர குலைன்ட்டு கனிமொழியுடைய நெருக்கமானவங்க, அரசு மருத்துவர் இருந்தவங்க தான் அந்த லேடி வந்து பதவி விட்டுட்டு வந்து கேண்டிடேட் இருக்காங்க. தேவேந்திர குலை விட்டு பல வகையில் கிருஷ்ணசாமி பிரிக்கிறாங்க, பல வகையில் பிரிக்கிற போது அந்த அம்மா சால்ரா ஜெயிக்குது. அப்படின்னா இது என்ன சொல்லி ஊழலுக்கான ஆட்சிக்கு அங்கேயும் கொடுத்துன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஏன்னா இங்கே ஓட்டு டிவைட்டட் ஆகுது. ஸோ கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் பிரிக்கிறாரு, இந்த பக்கம் இவர் ஜான்பாண்டி ஒரு பிரிக்கிறப்போ அந்த லேடிக்கான வர வேண்டிய ஓட்டு இப்போ திமுக மதிமுக அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு பர்சன்ட் வரும்போது அந்த 40% ஓட்டு வந்து கன்ஃபார்ம் இருக்கிறதுனால அவன் பர்த் கன்ஃபார்ம் ஆகிடுது, வெற்றி வாய்ப்பு உருவாது. இதை கூட்டணி கட்டமைப்பு இங்கே பாஜக அதிமுக வலுவான கூட்டணி அமைச்சு இது பண்ணால் இந்த பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும், வெற்றி வாய்ப்பு ஒரு சமசமாக வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல இல்லாதனால திமுக வந்து ஈஸியாக வந்துடுது. கண்டிப்பாக ஜெயிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஜனநாயகத்துக்கு கிடைச்ச பரிசு, நல்லாட்சி கிடைச்ச பரிசு, மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க, பெண்கள்லாம் சிரிப்பாக இருக்காங்க, புன்னகையாக இருக்காங்க, இந்த ஆட்சி கண்டு தங்க வைடூரியெல்லாம் கழுத்தில் போட்டுக்கொண்டு ரொம்ப நோயின்றி மக்கள்லாம் செழிப்பாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் உடனே அறிக்கை எழுதுவார். வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் பெண் வாக்கில் அதிகமாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உரிமை தொகை கிடைச்சுனா தான் எங்களுக்கு ஓட்டு போட்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் விட்டு இன்னும் 2 வருஷத்துக்கு எவ்வளோ கலெக்ஷன் அடிக்க முடியுமோ அடிப்பாங்க. இது கலெக்ஷன் ஆட்சி, கமிஷன் ஆட்சி, கரப்ஷன் ஆட்சி. இந்த ஆட்சி ஒழிவதற்கு மக்கள் வந்து ஒழுங்குபட கட்சி கட்டமைப்புகள் வந்து ஒழுங்காக தான் அந்த ஆளுங்கட்சியை வீழ்த்த முடியும், மொழி எல்லாம் வீழ்த்த முடியாது. அப்புறம் போது அதற்கான தவறுகளை இந்த கட்சிகள் எதிர்க்கிற கட்சிகள் தவறிவிட்டது. இப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து சிதறி இருக்காங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழரும் ஒரு பக்கம் தனித்து போட்டிடுறதுனால தனக்கான வெற்றி வந்து உதாரணம் சொல்ல போனால் 40க்கு 40 நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் திமுக இருக்காங்களே, அது களத்திலையும் பார்க்கும்போது அது உண்மையாக தான் தெரியுது. நீங்கள் பார்த்தோம் இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம். சில தொகுதிகள் வெற்றி வாய்ப்புக்கான சூழ்நிலை இருக்கிறது. அது அடுத்த வாரம் நாங்கள் ப்ரெஸ் மீட் விடுறோம். 5ஆம் தேதிக்கு பிறகு நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அதில் எந்தெந்த தொகுதி எவ்வளோ கட்சிகள் பாஜக தலைமையான கூட்டணி எத்தனை வெற்றி பெறும், அதிமுக தலைமையான கூட்டணி எத்தனை வெற்றி பெறும், திமுக தலைமையான கூட்டணி எத்தனை வெற்றி பெறும் நாங்கள் அடுத்த வாரம் ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவோம். அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாம். அடுத்த வாரம் நாங்கள் ஆய்வுகள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் தான் கோயம்புத்தூர் ஸ்பெசிஃபிக்காக சொன்னது இந்த விஷயங்களுக்காக இந்த என்னது சூலூர் தொகுதியில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூரில் ஏன் வந்து அண்ணாமலை இப்படி ஒரு இருக்க போது கட்சி கட்டமைக்காக வந்து கூட அண்ணாமலை வந்து காட்டுறாங்க கொள்றாங்க இது பண்ணுறாங்க ஒழிய, ஆனால் களவு வேலைகளை வந்து களப்பணிகளை வந்து சரியாக வந்து வேலை செய்யலை. அப்படி வேலை செய்யாத போது லீடர்ஸாக இருக்கிறவங்களுடைய நேம் டேமேஜ், பொலிட்டிக்கல் கேர் பாதிக்கப்படும், தோல்விட்டால் பாதிக்கப்படும். டிஎம்கே ஏடிஎம்கே சிரிப்பாக இருக்கும். அண்ணாமலை வெற்றி பெற்றால் வருத்தமாக இருக்கும். அந்த வருத்தத்தை உருவாக்கி கொடுப்பாரா இல்லை சிரிப்பை உருவாக்கி கொடுப்பாரான்றதான் இந்த தேர்தலுடைய இனி வரும் காலத்தினுடைய பணிகள் மூலமாக தெரிய வரும். ஆனால் இப்போ வரக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால இந்த தேர்தல் முன்வைக்கிறதே வந்து கடந்த 10 ஆண்டு காலம் மோடி அவர்களுடைய ஆட்சியை தான் முன்வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு எப்படி வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்சின்றது இதில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை, கண்டிப்பாக ஆகுன்னா கூட்டணியாக இருந்தது தான் ஆயிருக்கும். கூட்டணியாக கட்டமைப்பு இல்லை. நான் இதுவரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக தேர்தலை பார்க்குற போது இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட தேர்தல் பார்க்கவே இல்லை. இது ஒரு மானங்கட்ட தேர்தல். தேர்தல் ஆணையம் கண்ணை மூடி கொண்டு இருக்கிறதா கண்ணை திறந்து இருக்கிறதா தெரியல. சாமானிய மக்களையும் சாமானிய பஸ்ஸில் போகிறவனையும் அதை அப்புறம் பிடிக்கிறவன் வந்து அப்படி இல்லை, மணல் குவாரி டெண்டர் எடுத்தவனையும் அதுக்கடுத்து வந்து மற்ற கான்ட்ராக்ட் எடுக்கிறவனையும் ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கணும், சிப்கோட்டில் வந்து ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கணும், அப்புறம் எல்இடி டெண்டர் எடுக்கணும், அதுக்கடுத்து குப்பை தொட்டி மிஷின் எடுக்கிறவனும் இந்த மாதிரி எடுக்கிற ஜாம்பாவான்கள் ஒன்றிய செயலர், நகர செயலர், எம்எல்ஏ, சட்டமன்ற இவனை போய் டார்கெட் பண்ணி கொடுறானாக்க அதை விட்டு போட்டு இப்படி ஏ கிளாஸ் போகாமல் சி கிளாஸ் மக்களை துன்புறுத்து தேர்தல் ஆணையம் நடுநிலையானதா? நடுநிலையற்றது, மக்களுக்கு விரோதமானது. ஏன்னா இந்த சாமானியன் தான் துன்புறுத்துறான் ஒழிய சரி அப்படி சொல்ல போனால் பணம் கொடுத்தாங்க ஏன் பிடிக்கல, அங்கே போகிறது போதில்ல, அந்த பணம் எங்கேருந்து வருது, ஒன்றியர் நகரச்சல் மூலமாக சும்மா வருதா? ஏன்டா இது தெரிஞ்சும் தேர்தல் ஆணையம் கண்டு காணாமல் இருக்குதுன்னு சொல்கிறேன். இது ஜனநாயகத்துக்கான தேர்தல் அல்ல. தேர்தல் ஆணையம் ஒரு இருக்கிற அதிகாரி திமுகவுக்கு கட்டுப்பட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கிறார் என்பது என்னுடைய அந்த தமிழகம் முழுக்க எனக்கு ஆய்வு அடிப்படையில் பார்க்குற போது எடுத்துக்கொண்டு இருக்க ஆய்வு அடிப்படையில் பார்க்குற போது சந்தேகத்தை இழப்படுகிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன் சார், இப்போ திமுகவில் வந்து அதிருப்தி அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்கு? மக்கள் வந்து அதிருப்தி அடைகிறாங்கன்னா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பார்த்து? மக்கள் அதிருப்தின்னு சொல்ல முடியாதுங்க. தொழில் செய்யக்கூடிய தொழில்நபர்கள் அதிருப்தி, ரெகுலேஸ்டுக்காரன் அதிருப்தி இருக்கான், டெண்டர் எடுக்கிறவங்க அதிருப்தி இருக்காங்க, கமிஷன் அதிகமாக வாங்குறாங்க, ஒழுங்காக வேலை செய்ய முடியல அதிருப்தி இருக்காங்க. அதிருப்தியாக இருக்கிறவங்க இவங்க வியாபாரத்தை ஈடுபட்டு கொண்டு இருக்கிற நபருக்கு தான் அது அதிருப்தி. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க, மக்கள் மகிழ்ச்சியாக, மக்கள் வறுமையாக இருக்காங்க, வறட்சியாக இருக்காங்க. இது எந்த கட்சியும் இருக்குது, திமுக ஆட்சியும் இருக்கிறது, அதிமுக ஆட்சியும் இருக்கிறது, தொடர்ந்து இது கண்டினியூட்டி. இது வந்து மக்கள் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையும் மகிழ்ச்சியா இல்லை. பட் ஆனால் இதில் பாதிக்கப்படுவர்கள், தொழில் முனைவு செய்பவர்கள் பாதிக்கப்படுறான். இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க கொள்றவங்களாம் கமிஷன் அதிகமாக வாங்குறதுலாம் பாதிக்கப்படுறான். அதுக்காக சொல்ல வரேன். சாமானிய மக்கள் மிகப்பெரிய வருத்தம் இருக்கிறது. ஆனால் வருத்தம் இருந்தாலும் இங்கே எதிரடிகள் ஒழுங்காக இல்லாதனால
ஈஸியாக ஜெயிச்சிடுறாங்க. வேற ஒன்றும் அதை தாண்டி வந்து இப்போ திமுக அதிமுக ரெண்டு பேருமே வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரோட தேர்தல் அறிக்கையில் யாருது வந்து மக்களிடையே அதிக அளவில் வந்து கவர்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேருடைய தேர்தல் அறிக்கை கவர்ச்சி எடுப்படலை. தேர்தல் அறிக்கை தினந்தோறும் விடப்படுற அறிக்கை ஸ்டாலின் அறிக்கை போல ஒரு நாளைக்கு 4 பேரும் அறிக்கை விடுவார் இல்லையா, அது போல அறிக்கை தான் பார்க்குறாரு ஒழிய தேர்தல் அறிக்கையோட இன்ஃபேக்ட் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே இருந்த மாதிரி இப்போ இல்லை. ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு தேர்தல் அறிக்கை. அதிமுக தேர்தல் அறிக்கையும் திமுக தேர்தல் அறிக்கையும் மக்கள் எளிமையான மக்கள், சாமானிய மக்கள் புரிந்து கொண்டு இவர்கள் செய்வார் என்ற நம்பிக்கை இழந்து விட்டார்கள். அதிமுக திமுக தேர்தல் அறிக்கையில் இதுக்கு மேல் விடுகிறதை நம்பி ஓட்டு போடுகிற சூழ்நிலை இன்றைக்கு இல்லை. தெளிவானவங்க புரிஞ்சுக்கணும். ஸோ தேர்தல் அறிக்கை விட்டதுனால மக்கள் அப்படி சொல்ல போனால் திமுக தேர்தல் அறிக்கையில் கிட்டத்தட்ட கலைஞருடைய காலத்தில் திருச்சி மாநிலம் இருந்த காலத்திலிருந்து திருக்குறளை தேசிய உலாக்கப்படணும், தமிழை மத்திய ஆட்சி மொழியாக்கப்படணும், இப்படி தினந்தோறும் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலும் ஒவ்வொரு சட்டமும் மேற்கொள் கட்டிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. இதுவரை அதுக்காக என்ன ஸ்டெப் எடுத்தது திமுக?